Hi all, welcome back to Busy Mom channel. So இன்னைக்கு நம்ம வந்து கிளாஸ் 3ல இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதே ஸ்பாஞ்ச் கேக் தான். லாஸ்ட் வெர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக் வெர்ஷன் பார்த்துருந்தோம். எக்லெஸ்ஸாக நிறைய பேர் வந்து எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க, எக்லெஸ் வந்து செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி எக்லெஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து நான் 200 கிராம் மைதா மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், பிஞ்ச் ஆஃப் சால்ட் இதெல்லாம் போட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இதுக்கு 200 ml தயிர் எடுத்துக்கோங்க. எக்லெஸ்க்கு வந்து எப்போவுமே நம்ம தயிர் எடுத்து தான் வந்து நம்ம கேக் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா கண்டென்ஸ்டு மில்க், அதுக்கப்புறம் வினிகர் இது வச்சும் பண்ணலாம். பட் கேர்டு வந்து எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்கிறது. ஸோ அதனால் ஈஸியாக நம்ம கேர்டு வச்சு பண்ணலாம். தயிர் வந்து 200 ml வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம்ஸ் வந்து நார்மல் சுகர் எடுத்துகிட்டு அதை பவுட்ரு பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த பேக்கிங் கிளாஸில் நம்ம டீச் பண்ணுறது எல்லாமே இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம பிகினிங்கில் இருக்கோம் அப்படின்றனால பிகினர் ஃப்ரெண்ட்லி கேக்ஸாக தான் நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஜஸ்ட்டு நார்மல் மிக்சிங்லேயே நீங்கள் நார்மல் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் பேக்கிங்கை பொறுத்தவரையும் நம்ம பேக் பண்ணுற மோடு, அதாவது அந்த ஹீட் ஈவனாக பரவுறது அண்ட் அது போக நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸோட மிக்சிங் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட் இது வந்து இன்னும் கொஞ்சம் போக போக நம்ம வந்து அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட்டு வந்து நார்மலாக மிக்ஸ் பண்ணி நார்மலாக பண்ணுற மாதிரி கேக்ஸே வந்து நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், பிகினர் ஃப்ரெண்ட்லியாக. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணல அப்படின்னா பட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மெல்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேக் வந்து மாய்ஸ்டான கேக்கு. ஸோ அதனால தான் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப மாய்ஸ்டாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆயிலை எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பொதுவாக ஆயில் யூஸ் பண்ணி பண்ணுற கேக்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் மாய்ஸ்சர் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெனிலா எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ml வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கேக்கில் அந்த ஃப்ளேவர் தெரியும். ஸோ அதனால் 5 ml மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம், ட்ரை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து எப்போவுமே ஆட் பண்ணோன்னே லைட்டாக லம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ ஒரி பண்ணிக்க வேணாம். நம்ம வந்து பிளெண்டர் போட்டோம் அப்படின்னா அந்த லம்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். ஸோ கையிலே பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த லம்ஸ் ஃபுல்லாக வந்து நல்லா டிசால்வ் ஆகிறதுக்கு. ஸோ நான் இப்போ வந்து பிளெண்டர் போட போகிறேன். பிளெண்டர் போடுறது ரொம்ப நேரம்லாம் போட வேணாம். அண்ட் பிஃபோர் தட் அந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக 20 to 25 ml வரையும் நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே நம்ம மில்க் ஆட் பண்ணுறது அந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான். இப்போ ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணணும், பேட்டரை வந்து ரொம்ப ஓவர் மிக்ஸும் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் ஜஸ்ட்டு லைட்டாக அந்த லம்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும் பேட்டர் போட்டுட்டு அண்ட் இன்னும் தேவைப்பட்டால் இன்னும் ஒரு தடவை மட்டும் போட்டுக்கலாம். சைட்ஸ்லலாம் எடுத்து விட்டுட்டு இன்னும் நமக்கு வந்து அந்த லம்ஸ் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு தடவை மட்டும் நம்ம வந்து பிளெண்டர் போட்டுக்கலாம். பட் எப்போவுமே பிளெண்டர் அதிகமாக பண்ணவும் கூடாது. பேட்டர் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா அதிகமாக பிளெண்ட் பண்ணாதீங்க. ஓவர் பிளெண்ட் ஆனாலும் ப்ராப்பராக கேக் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ போதும். இப்போ வந்து நல்லா சில்கி ஸ்மூத்தாக நமக்கு அந்த பேட்டர் கிடச்சிருச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். அவன் வந்து பார்த்திங்கன்னா 10 minutes வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பேக்கிங்க்கு வந்து நம்ம அந்த ஹீட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து நம்ம கரெக்டாக ப்ரீஹீட் பண்ணுறதும் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து கேக் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து உங்களோட ஓடிஜியில் வந்து செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ நேரத்துக்கு அது பேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ டின்னை நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அண்ட் அதில் வந்து நம்ம பேட்டரை போர் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. எப்போவுமே அது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரொசீஜர். அப்போ தான் உள்ளே இருக்கிற ஏர் பபிள்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகும். ஸோ இதை நான் என்னோடய ஓடிஜியில் எவ்வளோ நேரம் பேக் பண்ணேன் அப்படின்னா, யூஸ்வலி இது டைம் வந்து 25 minutes எடுக்கும் நார்மலாக. பட் என்னோடய ஓடிஜியில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். ஸோ அதனால் உங்கள் ஓடிஜியில் நீங்கள் எவ்வளோ நேரம் எடுக்குதுங்கிறத செக் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா பாத்திரத்தில் வந்து அடியில் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே இந்த ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த பேட்டரை வந்து உள்ளே தூக்கி வச்சுருங்க. ஸோ நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் பண்ணுறீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு வந்து ஒரு 40 minutes வரும். ஓகேங்களா? எப்போவுமே ஊடால ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாம். இப்போ கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வயர் ரேக்கில் வச்சுட்டு நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா பீசஸ் போடலாம். நான் ஜஸ்ட்டு இப்போ வந்து இன்னும் கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகலை. நான் ஒரு 2 பீஸ் மட்டும் எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ ஃபினிஷ் பண்ணுறதுக்காக எடுத்து காமிக்கிறேன். டெக்ஸ்சர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எக்லெஸ்ஸாக பண்ணாலுமே இந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் டெக்ஸ்சர் நம்மளால் கொண்டு வர முடியும்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் டிஎம் பண்ணுங்கள், நீங்கள் ட்ரை பண்ண கேக் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் செஷன். ஸோ நெக்ஸ்ட்டு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.